ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலேருந்து அந்த மாதிரி வீடியோ கொடு இந்த மாதிரி வீடியோ கொடுங்க ஒரே போராட்டமாக இருக்குடா. இதான் கிரியேட்டிவாக பண்ணி வரான்னு பார்த்தா ஒரு கிளைண்ட் கூட ஒழுங்காக வர மாட்டானே. என்னடா இது அரைக்குறையா ஷேவ் பண்ண ஐடி டான்சர் மாதிரி இருக்க? யாரா நீ? அதாவது நான் வந்து என் லவருக்கு ப்ரொபோஸ் பண்ண போகிறேன். அது வந்து மலை மேலே இருந்து ஒரு மாதிரி ப்ரொபோஸ் பண்ணான்னு ஒரு ஐடியா. மலை மேலே ஏறி ஏட்டா ப்ரொபோஸ் பண்ண தான் முன்னாடிலாம் வந்து லெட்டர் எழுதிருந்தாங்க, புறா விட தூது இருந்தது, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து இன்ஸ்டாகிராம் வந்துச்சு. இப்போ நான் மலை மேலே ஏற போறேன்ற. மலை மேலே ஏறி கொடுத்தா கொஞ்சம் நல்லா ஹைப் ஆகுது, நல்லா ஓகே சீன் ஆயிடுது. அதனால டேய் பொண்ணைக்கு பண்ண படம் பார்த்திருக்கியா? இல்லையே. மேல வந்து குதிப்பாங்க 1 2 3 அப்படின்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஆயிட போதுடா. மேல போய் ப்ரொபோஸ் பண்ணலாம் இல்ல, அந்த நீங்க ஹெலிகாப்டர் எடுத்துருவாங்க, நாங்க அங்க இறங்கி ஒரு போட்டோ ஷூட் எடுத்துட்டு அப்படி திருப்பி அந்த ஹெலிகாப்டர்ல ஏறி வந்துடுறோம். ஓ இப்போ நீ வந்து அது மேல போய் நிக்கணும், நாங்க ஹெலிகாப்டர் தூக்கிட்டு வந்து உங்க வீடியோ எடுக்கணும். ஆமா. என்ன நினைச்சிட்டு இருக்கியா? நாங்க ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் சும்மா நினைச்சிக்கியா? ஜங்ஷன் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது ரிஸ்கியான ஒரு இடம், புரியுதா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. உன்னை பார்த்தா எத்தனை அப்படி வேணும்? நான் வந்து காலேஜ் முடிச்சிட்டேன், வேலைக்கு போயிருக்கேன். என்ன வேலை செய்யற? எடிட்டரா. வேலை செய்யறேன்னு சொன்னேன், எடிட்டர் வீடியோ எடிட்டர் இருக்கியா? தம்பி இங்க பாரு, அதெல்லாம் வீடியோ எடிட்டே பண்ணி முடிச்சிடணும். இந்த மாதிரி பில்டிங் எல்லாம் ஏறக்கூடாது, புரியுதா? ஏறி கொடுத்தாதான் ஓகே சொல்லுவா. எவ்வளவு ஆகும்னு சொல்லுங்க சொல்லிட்டு வா. நீ மேல ஏறணும்னு வச்சுக்கேன், கீழே வந்து போலீஸ் ஒன்று பிடிச்சிருண்டா, அதுக்கப்புறம் எவ்வளவு வாழவே முடியாதா? பிடிக்காது, பாத்துக்கலாம். ஏய் அவ்வளவு அழகிடும் ஆளு. அப்போ ஆமா சரி ஓகே, ஒரு பில்ல போடுறேன். இந்தா 3 லட்ச ரூபா ஆகுது. 3 லட்சம் ரூபா? ஆமா, நான் ஜாமீன்ல வேற எடுக்கணும்ல, அதுதான். ஹெலிகாப்டர் முடிய 2.5 லட்ச ரூபா போட்டு. ஹெலிகாப்டர் வந்து கிடைக்க மாட்டேங்குதா, சத்யா பஜார்ல போய் வாங்கிட்டு வரணும். அதனாலதான் போ. என்ன ஹெலிகாப்டர் ஆக முடியும்? 30 நான் உனக்கு தெரியாது, கரெக்டா போட்டு வச்சுட்டு வரோம். நம்ம தம்பி ஒரு எடிட்டர் இருக்கான், பயங்கரமா எடிட் சொல்லலாம். ஓகே இல்ல படி போயிடலாம். அவனுங்க ஏடா ஒரு லவ் பண்றதுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருந்தானுங்க. இவனே வந்து இப்படி பண்ணியிருந்தா எப்படி இவனுங்க அப்புறம் தான் ஓகே ஆகும். வெயிட் பண்ணுவோம், எவனோ ஒருத்தன் வருவான்.